ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி நம்ம ஒரு ரிசப்ஷன் பேங்கிள் செட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி குட்டி அன்பாக்சிங்கோடு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரா மெட்டீரியல் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ப்ரீவியஸாக மெட்டீரியல் அன்பாக்சிங் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், எங்கேருந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லிவிட்டு. அந்த வீடியோ லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு பேங்கிள் வாங்கியிருக்கேன், மெட்டல் பேங்கிள். ஸோ அந்த மேலே பால் செயின் இருக்க மாதிரி. ஸோ இதில் நீங்கள் வேணும்னா த்ரெட் கூட ரேப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பேங்கிளோட மர்ஜ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு பேங்கிள் பேர் பண்ணி டிசைன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அதோட வீடியோவும் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நடுவில் சில டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், அது ரொம்ப பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சில குந்தன் ஸ்டோன்ஸ் வாங்கியிருக்கேன், அதோட நான் பேங்கிள்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு 6 கட் பேங்கிள்ஸ் 2/6 சைஸில் வாங்கியிருக்கேன். அதோட ஃப்ளாட் பேங்கிள்ஸும் வாங்கியிருக்கேன். இது 4 கட் பேங்கிள். இதோட நான் ஒரு க்ளூ ஸ்டிக் பின்னும் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஸ்டோன்ஸ் நீங்கள் ஃபிட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் ஃபிக்ஸ் பண்ணும்போது. ஸோ நான் ப்ரீவியஸாக வாங்கியிருந்ததில் கோல்டு செராமிக் ஸ்டோன்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ இதில் ட்ராப் ஷேப்பில் இருக்க கோல்டு செராமிக்கும் அண்ட் தென் ரவுண்டு ஷேப்பில் இருக்க கோல்டு செராமிக்கும் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு 3 mm வாங்கியிருந்தேன் போன டைம், இது 4 mm. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதிலே கிளாஸ் ஃபிட்டிங்கில் இருக்கிற 3 mm ரவுண்ட் ஸ்டோன் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஷேப்பில் இருக்கிற ஒரு குந்தன் ஸ்டோன், கிளாஸ் ஃபினிஷ்டு குந்தன் ஸ்டோன். நெக்ஸ்ட்டு 8Kல இருக்கிற ஒரு கிளாஸி ஃபினிஷில் இருக்க ஒரு ப்ளூ கலரும் நெக்ஸ்ட்டு பர்பிள் கலர் குந்தன் ஸ்டோன் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஆனியன் பிங்க் கலரில் இருக்கிற ஒரு ஸ்கொயர் ஷேப் ஸ்டோன் 4x4 சைஸில் அண்ட் தென் காயின் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் நம்மளோட ரீசன்ட் பர்ச்சேஸ். ஸோ நம்ம இப்போ பேங்கிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளைண்ட் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ரிசப்ஷன் பேங்கிள் செட் பண்ண சொல்லியிருக்காங்க. இவங்களோட சைஸ் வந்துட்டு 2x6 சைஸு. ஸோ அவங்களோட சாரீக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நல்லா கிராண்டாக நம்ம ரிசப்ஷன் பேங்கிள் செட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளாட் பேங்கிள் அண்ட் ரவுண்ட் பேங்கிள் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டும் தான் காம்பினேஷனாக வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஸோ அவங்க சாரீ கலர் த்ரெட்டை நம்ம பேங்கிளில் ரேப் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களது வந்துட்டு ஒரு ஆனியன் பிங்க் கலர். ஸோ ஃபுல்லாக நம்ம எல்லா பேங்கிள்லேயுமே அது ரேப் பண்ணியாச்சு. ஏன்னா அவங்க வந்துட்டு சாரீ வந்துட்டு ஒரே கலர் சாரீ அவங்களது ஃபுல்லாகவே. ஸோ அதனால் நம்ம அதே மாதிரி ரேப் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு மேலே நம்ம ஸ்டோன் வச்சு நம்ம டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு இப்போது 2 கட் பேங்கிளில் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஸோ 2 கட் பேங்கிள் வந்துட்டு 4 பேங்கிள்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம 4 பேங்கிள்லேயுமே சேம் டிசைன் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம 4x4ல் இருக்கிற ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு சேம் த்ரெட்டுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கிற ஸ்டோன் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு சென்டராக நம்ம வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு சைடில் ஒரு 3 mmல இருக்கிற ஒயிட் குந்தன் ஸ்டோனை வந்துட்டு சைடில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கு கீழே நம்ம ட்ராப் ஷேப்பில் இருக்கிற 2 ஸ்டோனை நம்ம சைட் பை சைட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக பேங்கிளில் கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இந்த 4 பேங்கிளுக்கும். ஸோ ஃபுல்லாக நம்மளுக்கு வந்துட்டு த்ரெட்டே தெரியாத அளவுக்கு நம்ம ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம 4 கட் பேங்கிளில் டிசைன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் 2 பேங்கிள் எடுத்திருக்கேன். ஸோ இது எப்படின்னா சென்டர் 2 கையிலையும் நம்ம சென்டரில் டிசைன் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த பேங்கிள். ஸோ அதுக்கு நம்ம எப்படி டிசைன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ இதில் நம்ம ஸ்கொயர் ஸ்டோன் அண்ட் ரவுண்ட் ஸ்டோன் வச்சு நம்ம டிசைன் பண்ண போகிறோம். 4x4 ஸ்கொயர் 3 mm ரவுண்ட் ஸ்டோன். ஸோ இதை வச்சுட்டு நம்ம ஃபுல்லாக பேங்கிளில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம் 2 பேங்கிள்லேயுமே. ஸோ நம்ம சேனலில் நிறையா சில்க் த்ரெட் ஆக்சஸரி மேக்கிங் அண்ட் டிசைனிங் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவும் சேலும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம கமெண்ட்டில் வந்துட்டு ஸ்டோன்ஸ் வந்துட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க, சேல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நான் உங்களுக்கு நிறையா லிங்க் அண்ட் ஷாப்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறையா பேர் எனக்கு டைரெக்டாக டிஎம் பண்ணியும் கேட்குறீங்க. ஸோ அதனால நான் பேசிக் பிகினர் பேங்கிள் கிட் வந்துட்டு சேல் பண்ணலான்ட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கிட் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் உங்கள் சஜஷனை நீங்கள் சொல்லலாம். ஸோ உங்களோட கமெண்ட் பொறுத்து தான் நான் கிட் ரெடி பண்ணுறதே இருக்குது. ஸோ உங்களோட சஜஷனை நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ உங்களோட சஜஷனை பொறுத்து தான் நான் எல்லாமே நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதா என்னென்னு இருக்கும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பேங்கிள் ஃபுல்லாக டிசைன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம 4 கட் பேங்கிள் 4 பேங்கிளில் சேம் டிசைன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் 4x4 ஸ்கொயர் கிளாஸ் ஃபினிஷ்டு குந்தன் ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் பேங்கிளில் அப்படியே ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோன் கண்டினியூஸாக ஸ்டிக் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ராப்பாக நீங்கள் க்ளூ வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் அப்படியே லைனாக வந்துட்டு நம்ம ஸ்டோன் செயின்லாம் ஸ்டிக் பண்ணுற மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ட்ராப்பாக வச்சிங்கன்னா இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோவில் நான் பேங்கிளுக்கு எவ்வளோ த்ரெட் எடுக்கணும், எவ்வளோ த்ரெட் கவுண்ட் எடுக்கணும்னு நான் சொல்லலை, ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ப்ரீவியஸாக நான் எல்லா வீடியோலையும் நான் வந்துட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்காக தனியாக இண்டிவிஜுவலாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பேங்கிள் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி டிசைன் இருக்கிறத நீங்கள் வந்துட்டு காமனாக நீங்கள் எல்லா அவுட்ஃபிட்க்கும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். இதோடு நீங்கள் வந்துட்டு ஒரு கடா சைஸ் பேங்கிள் நீங்கள் பேர் பண்ணிங்கன்னா ஒரு ஹோல் செட்டாக நீங்கள் வந்துட்டு பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு இருக்கிற ஒரு 4 ஃப்ளாட் பேங்கிளுக்கு நம்ம ஸ்டோன் செயின் நம்ம வந்துட்டு ஸ்டிக் பண்ண போகிறோம். டபுள் லேயரில் வந்துட்டு நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு ஸ்மால் சைஸில் இருக்கிற ஸ்டோன் செயின் நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது நீங்கள் ஸ்டோன் செயினை வந்துட்டு இப்போ நீங்கள் பேங்கிள் சைஸ்க்கு நம்ம டைரெக்டாக கட் பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மெஷர் பண்ணிவிட்டு 2 டைம் கட் பண்ணிக்கோங்க ஒரு பேங்கிளுக்கு. ஏன்னா நம்ம டபுள் லைனில் நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு கூட கட் பண்ணிக்கலாம், இல்லை கட் பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம், நம்ம விஷ் தான். இப்போது ஸ்டோன் செயின்லேயே நம்மளுக்கு வந்துட்டு ஸ்மால் சைஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஸ்டிக் பண்ண போகிறது வந்துட்டு ஸ்மால் சைஸ் நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். அதோட நான் பெரிய சைஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இதுலேயே நிறையா உங்களுக்கு கலர்ஸில் கூட நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் கூட ஸ்டிக் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி மல்டி கலர் கூட நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களோட saree வந்துட்டு நம்மளுக்கு இப்போ சில்வர் ஜெரியில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இப்போ ஒயிட் ஸ்டோன்லேயே நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு நான் இப்போ காமிக்கிற பால் செயின் வந்துட்டு நீங்கள் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அந்த பால் ஃபுல்லாக உங்களுக்கு கருப்பாயிரும். ஸோ அதனால் பால் செயின் யூஸ் பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேர்ல் செயின் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரெண்ட் காமிச்சிருக்கு ஒயிட் பேர்ல் செயின் அது இருக்கும். ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி ஸ்டோன் செயின்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே நிறைய கலர்ஸில் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு வர ஃப்யூச்சர் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பேங்கிளில் நான் இப்போ உங்களுக்கு டேரெக்டாகவே ஸ்டிக் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ பேங்கிள் எட்ஜஸில் நீங்கள் வந்துட்டு க்ளூ வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கார்னர்லேருந்து ஸ்டிக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் அந்த செகண்ட் லைன் ஒட்டிட்டு கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோன் ஸ்டிக் பண்ணும்போது அதிகமாக க்ளூவை வந்துட்டு நம்ம செட்டில் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் வந்துட்டு ரொம்ப தின் லேயராக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டோன் ஸ்டிக் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதே டைமில் நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு பேங்கிள் ஃபுல்லாக வந்து க்ளூ அப்ளை பண்ணாமல் கொஞ்சம் ஏரியாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோன் ஸ்டிக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ 4 பேங்கிளையும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட டிசைனிங் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்ட சஜஷனுக்கும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பேங்கிள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதோட ஃபுல் பேங்கிளோட செட் எப்படி இருக்குது, அதோட அவுட்புட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம பேங்கிள் செட் ரொம்ப ப்ரிட்டியாக ரெடி ஆயிடுச்சு, ரிசப்ஷன் பேங்கிள் செட். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். தேங்க்யூ.